ஹை கைஸ், நான் தான் உங்கள் டிடி சன்னி. எல்லாம் 2வது ஆல்பம் சாங் எப்போ எடுக்க போகிறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. அது இன்னும் 2 நாள் ஆயிரும். இன்றைக்கெல்லாம் எடிட்டிங் போயிட்டு இருக்குது. இன்றைக்கே எல்லாம் முடிஞ்சால் நாளைக்கு ரிலீஸ் பண்ணிடுவேன். அப்புறமே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபர் அந்த மாதிரி தான் எடிட் பண்ணினாங்க. அப்புறமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் அந்த வீடியோ கொஞ்சம் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பர் மார்க்கெட் வந்திருந்தேன். பேனா பென்சில்லாம் எடுக்கலான்னு பார்த்தேன். காசு இருக்குல்ல பென்சில், பேனா, ஸ்கேலு, பேனா, பென்சில் அவ்வளோதான் என்கிட்ட இருக்குது. பிளாக்மெயில் வாங்க பிளாக்மெயில் இருக்கான்னு பார்க்கலாம். எழுதுதான்னு பார்க்கலாம். உங்கள் பேனா எழுதுதான்னு பார்க்கலாம். இது எனக்கு ரொம்ப பிடிக்குது. அந்தளவுக்கு இன்னைக்கு அமௌண்ட் எடுத்துகிட்டு வரல. இன்னொரு நாள் இருந்தால் இது கண்டிப்பாக நான் வாங்குவேன். பிடிக்கும் இதுவும் நான் எடுத்துக்கிறேன். வேறு பிஸ்கெட்டும் பிடிக்கும். இதான் அடுத்துட்டேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ வேணாம், அப்புறமே வாங்கிக்கலாம். மேகி வாங்கிக்கலாம் சொல்லி ஒரே பிஸ்கெட் இது ரொம்ப பிடிக்கும். இது வேணாம். ஜாமும் ரொம்ப பிடிக்கும். அடுத்த டைம் வந்து நான் இது கண்டிப்பாக வாங்குவேன். அப்புறமே வாங்கி பார்க்கலாம். மேகி வாங்கிக்கலாம். கோன் இருக்கான்னு பார்த்தா கோனும் இல்லை. பாப்கார்ன் இருப்பாங்க. நான் வாங்கிட்டு போகணும். ரியலா பில் பண்ணுமா இல்ல இதான் 0.7 எனக்கு வாங்கிட்டே வாங்க. கேசலும் வந்துட்டானாண்டா. இன்னும் 1/2 மணி நேரத்தில் வந்துடுவானா? 72 சரி. ஆல்பம் சாங் கொஞ்சம் எடுத்தா அது லாஸ்ட்டில் போகிறோம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட். குட்டி குட்டி லேடி என் மனச கூடு தேடி